ஃபன் மிக்சிங் சேனல் பார்க்குற எல்லாருக்குமே ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஹோம்மேட் வாட்டர்மெலன் ஸ்லைம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் கிளியர் க்ளூ எடுத்திருக்கேன், ஸ்லைம் க்ளூ. இதுக்கு பதிலாக ஃபெவிகாம், ஃபெவிகால் இந்த மாதிரி எந்த க்ளூ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு க்ளூ எடுத்திருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, நான் போரோ ப்ளஸில் ஹேண்ட் வாஷ் வாங்கியிருந்தேன். போரோ ப்ளஸ் ஹேண்ட் வாஷில் வந்து நம்ம ஆக்டிவேட்டராக யூஸ் பண்ணி ஸ்லைம் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஹேண்ட் வாஷ் கொஞ்சமாக இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த க்ளூவையும் இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஸ்லைம் வந்த மாதிரி எந்த ஒரு ரிசல்ட்டுமே தெரியல. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நொரா தான் வந்துச்சு, சரிங்களா? ஸோ அதனால் இதில் ஸ்லைம் வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, சர்ஃபெக்சல் லிக்விடில் ஒரு சிலர் ட்ரை பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் வந்துட்டு சரி சர்ஃபெக்சல் லிக்விடில் ட்ரை பண்ணலான்ட்டு அதையும் ஊற்றி பார்த்துட்டேன். பட் அந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்லைம் வரவே இல்லை. சரி ஓகே, கொஞ்சமாக ஆப்பச்சோடா போட்டுட்டு நம்ம ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணேன். ஸோ அதுலேயும் வரல. அப்படின்னா நம்மளுக்கு சர்ஃபெக்சல் டிட்டர்ஜென்ட் லிக்விட்லேயும் ஸ்லைம் வர மாட்டேங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு கூட வரல, ஓகேவா? அதே மாதிரி நான் வந்து போரோ ப்ளஸ் ஹேண்ட் வாஷில் வரும்னு நினச்சேன், அதுவுமே வந்து வரல. ஸோ அதனால் லாஸ்ட்டாக இதில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஹனுமானில் கேரம் பவுடர் இருக்கு இல்லையா, இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஸ்லைம் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இதில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் கண்டிப்பாக வரும், ஏன்னா இதில் நான் ஆல்ரெடி வச்சுட்டு நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இது யூஸ் பண்ணி ஸ்லைம் மேக் பண்ணுறது. ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி வந்து ஹேண்ட் வாஷையும் இதையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால வருமானு தெரியலன்னு யோசிச்சேன். ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு ஸ்லைம் வந்து வந்துச்சு. இந்த பவுட்ரு போட்டோன்னே வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணேன், அவ்வளோ வரல. அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ண வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ண வந்துடும். நம்ம வந்துட்டு அந்த டிட்டர்ஜென்ட் லிக்விடையும் அந்த ஹேண்ட் வாஷையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டனால வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆனிச்சு. இதே நீங்கள் நார்மலாக க்ளூ மட்டும் போட்டுட்டு அது கூட வந்து நீங்கள் இந்த கேரம் பவுடர் சேர்த்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்லைம் வந்துட்டு ரெடி ஆகிடும், ஓகேவா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்டு ஸ்லைம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு வாட்டர் மெலன் மாதிரி கலர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் மெலன் மாதிரி ரெடி பண்ணலாம், ஓகேவா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பவுடரை போட்டுட்டு ஸ்லைம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு பதிலாக நீங்கள் நிறைய ஆக்டிவேட்டர் நான் வந்து நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், அந்த ஆக்டிவேட்டர்ஸ் யூஸ் பண்ணி கூட வந்துட்டு ஸ்லைம் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து ஸ்லைம் பண்ணியாச்சு. இது தனித்தனியாக நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு ஒரு இதில் ரெட் கலரும் இன்னொரு இதில் வந்துட்டு க்ரீன் கலரும் நம்ம வந்துட்டு சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஃபுட் கலரில் சும்மா ஒரு ட்ராப்ஸ் வந்து சேர்த்து விட்டுக்கிறேன். ஸோ இப்போ இதை வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கலர் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம், ஓகேவா? நம்ம ரெடி பண்ணும் போதே வந்துட்டு கலர் போட்டு பண்ணலாம். நம்மளுக்கு 2 கலர் தேவைப்படுது அப்படிங்கிறனால நான் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தனித்தனி பவுலில் வச்சுட்டு நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ இந்த ஃபுட் கலருக்கு பதிலாக நார்மலாக நம்மக்கிட்ட பெயிண்ட் இருந்துச்சுன்னா கூட அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து கலர் பண்ணிக்கலாம் ஸ்லைம்க்கு. ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 கலரில் ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ தர்பூசணி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி 2 கலரில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த 2 ஸ்லைமையும் வச்சுட்டு ஒரு கட் பண்ண பீஸ் மாதிரி வந்துட்டு அந்த தர்பூசணி மாதிரி பண்ண போகிறோம், ஓகே? ஸோ இந்த 2 ஸ்லைமே பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஸ்லைம் தான் கலர் கொடுத்ததுக்கப்புறம் 2 ஸ்லைமாக இருந்துச்சு. 2 ஸ்லைமே விளையாடுறதுக்கு நல்லா இருந்துச்சு. முகி லிக்விடில் பண்ணோம்னா எப்படி இருக்கும், அந்த ஸ்லைம் மாதிரி நல்லா பொசு பொசுன்னு இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ எதுக்குன்னா அந்த லிக்விட் சேர்த்தனால, ஓகே? ஸோ இப்போ இதை வந்துட்டு அந்த வாட்டர் மெலன் ஷேப்க்கு நான் வந்து வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரெட் கலரை வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு கீழே கொஞ்சமாக வந்து க்ரீன் கலர் வச்சா போதும். ஸோ அதனால் க்ரீன் கலரை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அது கொஞ்சம் வந்துட்டு கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன், ஓகே? இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வச்சு செய்யும் போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி நிறைய காஃபி ஸ்லைமு, பீஸா ஸ்லைமு, அதுக்கப்புறம் நேற்று பார்த்திங்கன்னா கோக்னட் ஸ்லைமு, இந்த மாதிரி நிறைய ஸ்லைம் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வேறு எந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஸ்லைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ நல்லா இன்ட்ரெஸ்டடாக இருக்குது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாட்டர்மெலன் ஸ்லைம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் லாஸ்ட்டாக வந்துட்டு ஃபோம் கிளேயில் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அந்த விதை மாதிரி ஒட்டியிருக்கேன், அதை சொல்லவே மறந்துட்டேன். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்லைம் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய் பாய்.